உமா, இப்பவாவது இந்த மலரை எனக்கு கொடுப்பியா? மலருக்கு பதிலா என்னையே உங்களுக்கு கொடுக்கிறேன் சுந்தர். என்னையே உங்களுக்கு கொடுக்கிறேன். உமா, சுந்தர், உமா, குளிர்தில்ல? ஆமா, ரொம்ப குளிருது. தூக்கம் வரல? இல்ல இல்ல. ஏ தெரியல. நீங்க தூங்கலையா? ஏன் தெரியலேன்னு நீ சொன்ன. நான் அப்படி சொல்ல போறதில்லை உமா. சத்தியமா சொல்றேன், கண்ணை மூடினாலும் திறந்தாலும் உன்னுடைய உருவம் தான் என் முன்னால வந்து நிக்குது. துணிஞ்சு சொல்றேன், உன் நினைவு என்ன வாட்டுது. வெளியே சொல்ல முடியாத ஒரு வேதனை, உள்ளத்துல ஏற்பட்ட ரணத்தை மயிலரகால தடவி கொடுத்தா எப்படி இருக்குமோ அப்படி ஒரு இன்பமான வேதனை. உங்க நிலைமைதான் எனக்கும். அதனாலதான் போல இருக்கு இது வரைக்கும் குளிர்னால நடுங்கிட்டு இருந்த உடம்பு இப்போ பயத்தினாலே நடுங்க ஆரம்பிச்சிருக்கு. பயமா? உனக்கா? என் உயிரையே காப்பாத்துற அளவுக்கு தைரியம் உள்ள நீயா பயப்படுற? நீங்க நினைக்கிறது தவறு. என்ன போல ஒரு கோழையும் பயந்தாங்குழியும் இந்த உலகத்துல வேற யாருமே இருக்க முடியாது. அதுக்கு காரணம் இருக்கு. சின்ன வயசுலே பெற்றோர் இழந்த என்ன எங்க அண்ணாதான் வளர்த்தாரு. எனக்காகவே அவர் ராணுவத்துல சேர்ந்தாரு. படிப்படியா உயர்ந்து இப்ப அவர் மேஜரா இருக்காரு. அவரை ஊர் ஊரா மாத்திக்கிட்டு போறதுனால உலக விவரம் தெரியாத பருவத்திலேயே என்ன ஹாஸ்டல்ல சேர்த்துட்டாங்க. நான் யாரு கூடயும் பழகினதில்லை, யாருடைய அன்பும் எனக்கு கிடைச்சதில்லை. அதனாலதான் உலகத்தை பத்தியும் வாழ்க்கையை பத்தியும் ஒரு விதமான பயம் நிரந்தரமா என் மனசுல குடியேறி போச்சு. அது மத்தவங்களுக்கு தெரியக்கூடாதுங்கிறதுக்காகத்தான் வாயாடி, கர்வி, முன்கோபக்காரிங்கிற போர்வை எடுத்து போத்திக்கிட்டேன். முன்னெல்லாம் என்ன உனக்கு பிடிக்காது, இப்ப மட்டும் எப்படி பிடிச்சது? உங்களை எனக்கு பிடிக்காதுன்னு உங்களுக்கு எப்படி தெரியும்? நீதான் சதா என் கூட சண்டை போட்டுக்கிட்டே இருப்பிய. சண்டை போட்டுக்கிட்டு இருந்தா பிடிக்காதுன்னு அர்த்தமா? சுந்தர், ஆரம்பத்துல கசந்து அப்புறம் இனிக்கிற கரும்பு எவ்வளவு சுவையா இருக்கும்னு எனக்கு இப்பதான் தெரியுது. காதலே, நீ வாழ்க, நெடூழி வாழ்க.
என்றென்றும் அது எனக்கு தித்திக்கும் இதை உனக்கு என்றென்றும் அது எனக்கு நாம் பிரிவென்னும் ஒரு சொல்லை மறந்தால் என்ன கண்ணோடு உண்டானது நெஞ்சோடு ஒன்றானது உன்மேனி என் தோளில் நின்றாடும் இந்நாளில் மன்னிக்க வேண்டுகிறேன் உந்தன் ஆசையை தோண்டுகிறேன் என்னை சிந்திக்க வேண்டுகிறேன் கண்கள் சந்திக்க ஏங்குகிறேன் மன்னிக்க வேண்டுகிறேன் எண்ணம் என்ற ஏடெடுத்து எழுதும் பாடலிலே தலைவி இல்லறத்தில் நல்லறத்தை தேடும் வாழ்க்கையிலே துணைவி அன்பு என்ற காவியத்தின் நல்ல ஆரம்பமே வருக முன்னுரைத்த காதலையே உந்தன் முடிவுரையாய் தருக முதுமை வந்த பொழுதும் இளமை கொள்ளும் இதயம் நான் வழங்க நீ வழங்க இன்பம் நாளுக்கு நாள் வளரும் மன்னிக்க வேண்டுகிறேன் உந்தன் ஆசையை தூண்டுகிறேன்